ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இது உங்கள் டாஃப் ஐஏஎஸ் அகாடமியின் தினசரி நடப்பு நிகழ்வுகள். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் நவம்பர் 11ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள். வழக்கம் போல் இன்றைய நடப்பு நிகழ்வுகளையும் கவனமாக பாருங்கள், நோட்ஸ் எடுத்துக்கிடுங்க. ஈவினிங்கில் நடைபெறக்கூடிய தேர்வில் மறக்காமல் கலந்துக்கிடுங்க. தேர்வானது டெலகிராம் ஆப்பில் நம்மளுடைய டாஃப் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிற சேனலில் நடைபெறும். இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலில் யாரும் இணையாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மொபைல் ஃபோனில் டெலகிராம் ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் டாஃப் ஐஏஎஸ் அகாடமின்னு சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் நம்மளுடைய குரூப்பில் நீங்கள் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு மட்டுமல்லாமல் நம்ம அகாடமி சார்பில் நடத்தப்படக்கூடிய அனைத்து விதமான இலவச தேர்வுகளையும் எழுதி நீங்கள் பயனடையலாம். ரைட், நாம் இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கு போகலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னு சொன்னால், நவம்பர் 11ஆம் தேதியான இன்றைய தினம் இந்தியாவில் தேசிய கல்வி தினம், அதாவது நேஷனல் எஜுகேஷன் டே கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் 11ஆம் தேதி கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான தினம் தான் என்னென்னு சொன்னால் தேசிய கல்வி தினம். அதாவது மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பிறந்த தினத்தை சிறப்பிக்கக்கூடிய வகையில் இந்த தினம் இந்தியா முழுக்க அனுசரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். அதாவது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படிங்கிறவர் தான் சுதந்திர இந்தியாவினுடைய முதலாவது கல்வி அமைச்சராக பொறுப்பேற்றவர். நேரு பிரதமராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நேரு மற்றும் அபுல் கலாம் ஆசாத்தினுடைய சீரிய திட்டங்களால் இந்தியாவில் பல்வேறு விதமான உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி நாம் இந்தியா முழுக்க பார்க்கக்கூடிய பல்வேறு விதமான ஐஐடிகள் இவங்களுடைய யோசனையில் உருவான கல்வி நிறுவனங்கள் தான். இன்று இந்த கல்வி நிறுவனங்கள் தான் உலகளாவிய அளவில் மிக முக்கியமான சிறந்த பல்கலைக்கழகங்களுடைய பட்டியலையும் இடம் பிடிக்குது அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். இந்த மாதிரி இந்தியாவில் கல்வியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை கௌரவப்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய பிறந்த தினத்தை நாம் என்ன கொண்டாடுதோம்னு சொன்னால் தேசிய கல்வி தினமாக கொண்டாடுதோம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கல்வியை கொண்டு சேர்ப்பதை நோக்கமாக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். கல்வி அறிவு இல்லாமல் இருக்கக்கூடிய எத்தனையோ விதமான மக்களுக்கு கல்வியை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் இந்த தினம் இந்தியா முழுக்க இன்று கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். சரிங்களா, ஒருவருக்கு கல்வி தான் அளிக்க முடியாத மிக முக்கியமான சொத்து. அந்த அடிப்படையில் கல்வியை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில் இந்த தினம் இன்றைய தினம் இந்தியா முழுக்க கொண்டாடப்படுது அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்த்தோம். சரிங்களா, அப்போ நவம்பர் 11ஆம் தேதியான இன்றைய தினம் இந்தியாவில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பிறந்த தினம் தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்த்தோம். சரிங்களா, ரைட். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய நபர் யாருன்னு சொன்னால் செலின் ராணி. இவங்க இந்திய வம்சாவளியை சார்ந்த அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய ஒரு பெண் மருத்துவர். குறிப்பாக இவங்களுடைய பூர்வீகம்னு பார்த்தா தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவங்க யாருன்னு சொன்னால் செலின் ராணி. சின்ன வயசுல இவங்க அப்பா அம்மா அமெரிக்கா போயிட்டாங்க. இவங்க அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தவங்க, அங்கேயே மருத்துவம்லாம் படித்தவங்க. அது மட்டும் இல்லாமல் உலகளாவிய அளவில் பல்வேறு உலக நாடுகளில் தென்னாப்பிரிக்கா, எத்தியோப்பியா, பிரேசில் போன்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செலின் ராணி அப்படிங்கக்கூடிய இந்த மருத்துவர் உலகளாவிய அளவில் காச நோய், ஹெச்ஐவி போன்ற பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய சேவையும் அது சம்பந்தப்பட்ட ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். நியூயார்க் பல்கலைக்கழகத்தினுடைய துணை மருத்துவக் கல்லூரியில் இவங்க தற்சமயம் பேராசிரியராக பணியாற்றுறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். ரைட், ஓகே. நாம் எதற்காக அந்த செலின் ராணியை நாம் இந்த இடத்துல பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடிய கொரோனா கட்டுப்பாட்டு குழுவினுடைய 13 உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினராக இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். நாம் நேற்றைய தினம் கூட பார்த்தோம். அதாவது அமெரிக்காவில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிபர் ஜோ பிடன் இருக்கார் இல்லையா, அவர் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த மாதிரி கொரோனாவை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு தடுப்பு குழு ஒன்றை உருவாக்க இருக்கிறாரு. அந்த தடுப்பு குழுவினுடைய தலைவர்களாக 3 நபர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு நபர் இந்திய வம்சாவளியை சார்ந்த விவேக் மூர்த்தி அப்படிங்கிறதெல்லாம் நாம் நேற்றைய வகுப்பில் பார்த்தோம். இப்போ அதே குழுவினுடைய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க, 13 உறுப்பினர்கள். அதில் ஒரு நபர் தான் யாருன்னு சொன்னால் இந்திய வம்சாவளியை சார்ந்த, அதுவும் குறிப்பாக தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட செலின் ராணி அப்படிங்கிறவங்களும் அந்த குழுவில் இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். சரியா, இப்போ நாம் இந்த இடத்துல பார்த்த தகவல் என்னன்னு சொன்னால், அமெரிக்க புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜோ பிடன் உருவாக்கி இருக்கக்கூடிய அமைத்திருக்கக்கூடிய கொரோனா தடுப்பு குழுவினுடைய 13 உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினராக இந்திய வம்சாவளியை சார்ந்த, குறிப்பாக தமிழகத்தினுடைய ஈரோடு மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட செலின் ராணி அப்படிங்கிற பெண் மருத்துவரும் அந்த உறுப்பினர் குழுவில் ஒரு ஆளாக இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்த்தோம். சரிங்களா,
ரைட். அடுத்து நாம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் 2020, அதாவது கொரோனா காலகட்டத்தில் எப்படி இந்த மேட்ச் நடத்துறது இந்தியாவில் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பார்வையாளர்களே எல்லாமெல்லாம் நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். கடந்த பல வாரங்களாக நடத்தப்பட்டு வந்த இந்த போட்டியினுடைய இறுதிப் போட்டி நேற்றைய தினம் நடைபெற்று இந்த இறுதிப் போட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மும்பை அணியும் டெல்லி அணியும் இறுதிப் போட்டியில் மோதினாங்க. ஆரம்பத்தில் விளையாடிய டெல்லி அணி 156 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. ரொம்ப மிக இலகுவான வெற்றியை அடைந்து யார் வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னு சொன்னால் இறுதிப் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி கோப்பையை கைப்பற்றிருக்கிறாங்க. இவங்க கைப்பற்றக்கூடிய 5வது கோப்பை இது அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். அதாவது 2013, 15, 17, 19 அதுக்கடுத்து 5வது முறையாக தற்சமயமும் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்த மும்பை இந்தியன்ஸ் அணி கோப்பையை கைப்பற்றிருக்கு அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். எக்ஸ்ட்ரா நம்ம பார்க்கக்கூடிய மற்றொரு தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா ஒரு சாதனை ஒன்று நிகழ்த்தியிருக்கிறாரு. என்ன சாதனை அப்படின்னு சொன்னால் ஐபிஎல் மேட்ச்களில் 200 ஆட்டங்களில் ஆடின 2வது வீரர் அப்படிங்கிற பெருமை யாருக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னால் ரோஹித் சர்மாவுக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா, அவர் நேற்று விளையாடின அந்த ஆட்டம் ஐபிஎல் தொடரில் அவருக்கு 200வது ஆட்டம் அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். இந்த சாதனை நிகழ்த்தியிருக்கக்கூடிய 2வது வீரர் அப்படிங்கிற பெருமை அவருக்கு கிடச்சிருக்கு. இதற்கு முன்னதாக அந்த ஐபிஎல் மேட்சஸில் 200 போட்டிகளில் விளையாடிய 1வது வீரர் அப்படிங்கிற பெருமை யாருக்கு உண்டுன்னு சொன்னால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய MS தோனிக்கு உண்டு அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். சரிங்களா, அவர் கடந்த ஒரு சில ஆட்டங்களுக்கு முன்னால் அந்த சாதனை நிகழ்த்தி இருந்தார். இப்போ அதே சாதனையை யார் நிகழ்த்தியிருக்கிறாங்கன்னு சொன்னால் ரோஹித் சர்மா நிகழ்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். சரிங்களா, இப்போ நாம் இந்த இடத்துல பார்த்த தகவல் என்னன்னு சொன்னால் பல வாரங்களாக நடைபெற்று வந்த ஐபிஎல் 2020 இந்த ஆண்டுக்கான அந்த கோப்பையை யார் கைப்பற்றிருக்கிறாங்கன்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸ் அணி கைப்பற்றிருக்கிறாங்க. இவங்க கைப்பற்றக்கூடிய 5வது ஐபிஎல் கோப்பை இது அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். சரிங்களா, ரைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கி கணக்குகள், அதாவது எல்லா வங்கிகளுமே தங்களுடைய வங்கிகளில் யாரெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் அவங்களுக்கான ஆதார் எண்களை எதிர்வரக்கூடிய ஜனவரி, அதாவது எதிர்வரக்கூடிய ஆண்டு 2021 ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே இணைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய வங்கிகள் கூட்டமைப்பினுடைய வருடாந்திர மாநாடு நடைபெற்று இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு உரையாற்றினாங்க. அந்த உரையின் போது தான் அவங்க என்ன தெளிவுபடுத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்தியாவில் எந்தெந்த வங்கிகளில் யார் யாரெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்களோ அந்த எல்லா அக்கௌண்ட் ஹோல்டர்ஸுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய ஆதார் எண்களை கண்டிப்பாக தங்களுடைய வங்கி கணக்கோடு இணைத்திருக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி பேன் கார்டையும் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்குண்டான காலக்கெடுவாக எந்த டேட் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள எல்லா அக்கௌண்ட் ஹோல்டர்ஸுமே தங்களுடைய ஆதார் மற்றும் பேன் கார்டுகளை இணைத்திருக்கணும் அப்படிங்கிறத மத்திய நிதியமைச்சர் வலியுறுத்தி இருக்கிறாங்க. சரிங்களா, இப்போ நாம் பார்த்த தகவல் என்னன்னு சொன்னால் இந்தியாவில் யார்கிட்டலாம் பேங்க் அக்கௌண்ட் இருக்கோ அவங்க எல்லாருமே அவங்களுடைய ஆதார் எண்ணையும் என்ன செஞ்சுருக்கணும், வங்கி கணக்கோடு இணைச்சிருக்கணும். அதற்குண்டான காலக்கெடு எப்போன்னு சொன்னால் அடுத்த ஆண்டு மார்ச் 31க்குள்ள. சரிங்களா, ரைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீகார் தேர்தல் 2020. சரியா, அதாவது இந்தியாவில் இந்த கொரோனாவுக்கு மத்தியிலையும் தேர்தல் ஆணையத்தால் நடத்தி முடிக்கப்பட்ட ஒரு வெற்றிகரமான தேர்தல்லாம் என்னன்னு சொன்னால் பீகார் தேர்தல். சரிங்களா, அதாவது இந்த கொரோனா காலகட்டத்தில் தேர்தல் நடைபெறுமா நடைபெறாதா இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த சந்தேகங்களுக்கு மத்தியில் கொரோனா பாதுகாப்பு நடவடிக்கைகளோட 3 கட்டங்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. இந்த தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் எல்லாமே நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணப்பட்டுச்சு. சரிங்களா, வழக்கமாக நடைபெறக்கூடிய அந்த எண்ணிக்கையை விட அதிகமான சுற்றுக்கள், அதாவது கொரோனா காலகட்டம் இருப்பதனால ரொம்ப பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையோடு இந்த கவுண்டிங்லாம் நடந்துச்சு. இதில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அறுதி பெரும்பான்மையை ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் தலைமையிலான கூட்டணி திரும்பவும் கைப்பற்றியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது பீகாரினுடைய அடுத்த முதலமைச்சராக 4வது தடவையாக நிதிஷ்குமார் பொறுப்பேற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. சரிங்களா, இப்போ நாம் இந்த இடத்த பார்த்த தகவல் என்னன்னு சொன்னால் பீகார் மாநிலத்தில் 3 கட்டங்களாக நடத்தப்பட்ட தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை நேற்றைய தினம் எண்ணப்பட்டுச்சு. அந்த வாக்கு எண்ணிக்கையில் ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நிதிஷ்குமார் தலைமையிலான கூட்டணி மீண்டும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அறுதி பெரும்பான்மை 122 இடங்கள் அதை கைப்பற்றி
மீண்டும் ஒரு முறை தங்களுடைய பதவியை தக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். எதிர்கட்சிகளால் அமைக்கப்பட்ட கூட்டணி ரொம்ப ஒரு வலுவான எதிர்ப்பாக அவங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிட முடியாத விஷயம். அதாவது ரெண்டு கூட்டணியுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக நெருக்கமான இடங்கள் தொட்டு அதாவது வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் நேரத்தில் அவங்க முன்னாலே இவங்க முன்னாலும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தாங்க. இறுதியில் ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நிதிஷ்குமார் தலைமையிலான கூட்டணி தான் திரும்பவும் அந்த ஆட்சியை கைப்பற்றிருக்கு அப்படிங்கிற தகவல் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். கூடிய விரைவில் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா, ரைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கற்திட்டைகள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் வேலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஜவ்வாது மலை பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா, ஜவ்வாது மலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு பகுதி தான் என்னன்னு சொன்னால் ஜவ்வாது மலை. இந்த ஜவ்வாது மலையை பற்றி மலைப்படுகடாம் அப்படிங்கிற தமிழ் நூல்களையும் பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா, அதாவது இந்த ஜவ்வாது மலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த 3 மாவட்டங்கள்லையும் பரவி இருக்குது. தற்சமயம் வேலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலை பகுதிகளில் கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கற்திட்டைகளை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா, கற்திட்டைகள் அப்படின்னா என்னன்னு சொன்னால் வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த காலத்தில் இறந்து போனவங்களை புதைத்துட்டு அந்த புதைக்கப்பட்ட இடத்திற்கு மேலே கற்களால் கூடாரம் போல் அமைக்கப்படக்கூடிய ஒரு அமைப்புக்கு பேர் தான் என்னன்னு சொன்னால் கற்திட்டைகள். சரிங்களா, கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட கற்திட்டைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலைப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அது சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா, இப்போ நாம் இந்த இடத்துல பார்த்த தகவல் என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான கற்திட்டைகள் வேலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஜவ்வாது மலைப்பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கற்திட்டைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வரலாற்றுக்கு முற்பட்ட பெருங்கற்காலத்தை சார்ந்ததாக இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா, ரைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் SCO அமைப்பினுடைய தலைவர்கள் மாநாடு. அதாவது SCO அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாகவே தெரியும், ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், தமிழில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு. இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா, பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா, உஸ்பெகிஸ்தான் இந்த மாதிரியான ஒரு 7-8 நாடுகள் என்ன செய்தாங்கன்னு சொன்னால் உறுப்பு நாடுகளாக இருக்கிறாங்க. இந்த உறுப்பு நாடுகளினுடைய தலைவர்கள் அந்த நாட்டினுடைய தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மாநாடை யார் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்கன்னு சொன்னால் ரஷ்யா ஏற்பாடு செஞ்சிருந்துச்சு. காணொலி காட்சி மூலமாக நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் இந்தியா சார்பில் இந்தியாவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலமாக இதில் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். அதே மாதிரி பாகிஸ்தான் பிரதமராக இருக்கக்கூடிய இம்ரான்கான், சீனாவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ஜி ஜின்பிங், ரஷ்யாவினுடைய அதிபர் புதின் உட்பட்ட அனைத்து உறுப்பு நாடுகளுடைய தலைவர்களும் இந்த மாநாட்டில் பங்கெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். சரிங்களா, நாம் இந்த இடத்துல பார்த்த தகவல் என்னன்னு சொன்னால் SCO அமைப்பினுடைய தலைவர்கள் மாநாட்டை இணையவெளியில் நடத்திய நாடு எதுன்னு சொன்னால் ரஷ்யா. இந்த உறுப்பு நாடுகளுடைய தலைவர்கள் இந்த மாநாட்டில் காணொலி காட்சி மூலமாக கலந்து கொண்டு உரையாற்றினாங்க. சரிங்களா, ரைட். அடுத்து நாம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நபரை நம்ம பார்க்குறோம். இவர் யாருன்னு சொன்னால் ஷயீப் எரிகட். சரிங்களா, ஷயீப் எரிகட் அதாவது பாலஸ்தீனம் அப்படிங்கிற நாட்டினுடைய செய்தி தொடர்பாளராக மிக நீண்ட காலமாக பொறுப்பில் இருந்த ஒரு நபர் தான் யாருன்னு சொன்னால் ஷயீப் எரிகட். கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் இறந்து போனார் அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். சரிங்களா, அதாவது பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் இந்த இரு நாடுகளுக்கு இடைப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எப்போ நடந்தாலும் சரி அந்த பேச்சுவார்த்தைகளில் மிக முக்கியமாக பங்கேற்ற ஒரு நபர் தான் யாருன்னு சொன்னால் இந்த ஷயீப் எரிகட். அது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீனம் அந்த நாட்டினுடைய அரசாங்க செய்தி தொடர்பாளராக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே இவர் பணியாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்த இவர் சிகிச்சை பலனளிக்காம காலமானார் அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். சரியா, இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்த தகவல் என்னன்னு சொன்னால் பாலஸ்தீனம் அப்படிங்கிற நாட்டினுடைய அரசு செய்தி தொடர்பாளராக மிக நீண்ட காலமாக பணியாற்றின ஷயீப் எரிகட் அப்படிங்கிறவர் காலமானார் அப்படிங்கிற தகவலை நாம் இந்த இடத்துல பார்த்தோம். சரிங்களா, ரைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு என்னன்னு சொன்னால் குளோபல் ஃபினான்ஸ். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகிலேயே பாதுகாப்பான சேஃபஸ்ட் பேங்க்ஸ் எதுன்னு சொல்லி, ரொம்ப பாதுகாப்பான வங்கிகள் எதுன்னு சொல்லி ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பட்டியலில் உலகத்திலேயே மிக பாதுகாப்பான வங்கியாக எந்த வங்கி முதலிடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் ஜெர்மனி நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய KfW அப்படிங்கிற பேங்கு வேர்ல்டுலேயே ரொம்ப சேஃபஸ்ட் பேங்காக இந்த பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்குது. இதில் ஏசியாவில் ஆசிய பிராந்தியத்திலேயே முதலிடம் பிடித்திருக்கக்கூடிய வங்கி எதுன்னு சொன்னால் DBS டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் சிங்கப்பூரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த வங்கி உலகளாவிய அளவில் 4வது பாதுகாப்பான வங்கியாகவும் ஏசியாவிலேயே
பாதுகாப்பான வங்கியாக கிட்டத்தட்ட 12வது ஆண்டாக தொடர்ச்சியாக முதலிடத்தில் இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடும்படியான விஷயம். சரிங்களா? இந்த பட்டியலில் இந்தியாவிலேயே பாதுகாப்பான வங்கியாக எது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, SBI. சரிங்களா? SBI இந்தியாவிலேயே பாதுகாப்பான வங்கி அப்படின்னு சொல்லி இந்த ஆய்வறிக்கை சொல்லுது. சரிங்களா? இப்போ நாம் இந்த இடத்துல பார்த்த தகவல் என்னன்னு சொன்னா நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்ட குளோபல் ஃபினான்ஸ் அப்படிங்கிற அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய உலகினுடைய மிகவும் பாதுகாப்பான வங்கிகளினுடைய பட்டியலில் முதலிடம் பிடித்திருக்கக்கூடிய வங்கி எதுன்னு சொன்னா KFW. இது ஜெர்மனியில் இருக்குது. வேர்ல்டு லெவலில் 4வது இடம் யார் பிடிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் DBS, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய வங்கி. இந்த வங்கி தான் ஏசியாவிலே நம்பர் 1 அப்படிங்கிற இடத்த 12வது ஆண்டாக தொடர்ச்சியாக பிடிச்சிருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் ரொம்ப சேஃபஸ்ட் பேங்க் எதுன்னு சொன்னால் SBI. சரிங்களா? ரைட், நாம இந்த நடப்புகள் திரும்ப ஒரு ரீகேப் பார்த்துடலாம். நம்ம முதல்ல என்ன பார்த்தோம்னு சொன்னால் நவம்பர் 11ஆம் தேதியான இன்றைய தினம் இந்தியாவில் தேசிய கல்வி தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவினுடைய முதலாவது கல்வி அமைச்சராக இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பிறந்த தினத்தை சிறப்பிக்கூடிய வகையில் அவருடைய பிறந்த தினம் இந்தியாவில் தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து நாம அமெரிக்காவில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிபரான ஜோ பிடனால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கொரோனா கட்டுப்பாட்டு குழுவில் 13 உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு உறுப்பினராக இந்திய வம்சாவளியை சார்ந்த குறிப்பாக தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட செலின் ராணி அப்படிங்கிற இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை பார்த்தோம். அடுத்து IPL 2020 மேட்ச்ல இறுதிப் போட்டியில் டெல்லி அணியை வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸ் அணி 5வது முறையாக கோப்பையை கைப்பற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை பார்த்தோம். அதே போல IPL தொடரில் 200 ஆட்டங்கள் ஆடி 2வது வீரர் அப்படிங்கிற பெருமை ரோஹித் சர்மாவுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற தகவலையும் பார்த்தோம். அடுத்து வங்கி கணக்குகள் வைத்திருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய ஆதார் எண்களை எதிர்வரக்கூடிய 2021ஆம் ஆண்டு மார்ச் 31க்குள்ளே இணைச்சிருக்கணும்னு சொல்லி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தலில் தற்சமய முதல்வராக இருந்த நிதிஷ்குமார் தலைமையிலான கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான அறுதி பெரும்பான்மையை கைப்பற்றி மீண்டும் நிதிஷ்குமார் முதல்வராக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து நாம் என்ன பார்த்தோம்னு சொன்னால் வேலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஜவ்வாது மலை பகுதிகளில் 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கற்திட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது வரலாற்றுக்கு முற்பட்ட பெருங்கற்காலத்தை சார்ந்தவையாக இருக்கலாம் சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து SCO அமைப்பினுடைய தலைவர்கள் மாநாடு ரஷ்யாவால் இணையவழியில் நடத்தப்பட்டுச்சு. இதில் இந்தியா சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து உரையாற்றினார். அடுத்து பாலஸ்தீனம் அப்படிங்கிற நாட்டினுடைய அரசு செய்தி தொடர்பாளராக மிக நீண்ட காலம் பணியாற்றின சயீப் எரிகட் அப்படிங்கிறவர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் காலமானார் அப்படிங்கிற தகவலை பார்த்தோம். அடுத்து உலகிலேயே பாதுகாப்பான வங்கிகளினுடைய பட்டியலை நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்ட குளோபல் ஃபினான்ஸ் அப்படிங்கிற அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் முதல் இடம் ஜெர்மனி நாட்டை சார்ந்த KFW அப்படிங்கிற பேங்க் கிடைச்சிருக்குது. இந்தியாவிலே சேஃபஸ்ட் பேங்க் SBI, ஆசியாவிலேயே சேஃபஸ்ட் பேங்க் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் DBS, சிங்கப்பூர். சரிங்களா? இன்றைய நடப்பு நிகழ்வுகள் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஈவினிங்கில் நடைபெறக்கூடிய தேர்வில் கலந்துக்கிடுங்க. தேங்க்யூ.